காய்ஸ் நம்ம எங்கே இருக்கோம் தெரியுமா? வேற மாதிரி ஒரு ஸ்பாட்டில் இருக்கோம் கைஸ். நம்ம கையில் பாருங்கள் என்ன இருக்குன்னு. பாருங்க கைஸ், வியூ ஃபுல்லாக பாருங்களேன், வேற மாதிரி இருக்குது. அந்த பக்கம் பறவை பறக்கிறது தெரியுதா? சூப்பராக லைனில் போயிட்டுருக்குதுல்ல. ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம வந்து சோலோ போட்டிங்கில் இருக்கோம் கைஸ். வேற மாதிரி இருக்குங்க. கோப்ரோவில் ஃபுல் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், யூடியூப்பில் வரும். இதை வந்து சொல்லி கொடுத்துட்டாங்க. லெஃப்ட்டு ஸ்விங் பண்ணால் இப்படி லெஃப்ட்டு மட்டுமே மாற்றி மாற்றி ஸ்விங் பண்ணால் லெஃப்ட்டில் சுற்றுதா?